ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி கெட்டு போகாமல் நம்ம வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நாள் வரையும் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 2 மெத்தடு, அதில் எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப 10லேருந்து 15 நாள் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த கொத்தமல்லியோடைய அடியில் இருக்கக்கூடிய அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணும் வேறு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எல்லோ கலர்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அழுகி போய் இருக்கிறது இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கீழே அடியில் வந்து நம்ம வேரை கட் பண்ணி இந்த வேரையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு பேப்பர் நம்ம யூஸ் பண்ணுற எந்த பேப்பர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2 பக்கம் மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு பாக்ஸில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து திரும்ப கொத்தமல்லி இந்த மாதிரி சாத்துக்குடி ஜூஸ் வந்து புழிவோம் இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு மேலே வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கொத்தமல்லி போட்டுட்டு மேலே வந்து ஒரு கவர் போட்டு நம்ம கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம ஒரு 10லேருந்து 15 நாள் வரையும் நம்ம வந்து கண்டிப்பாக ஷுவராக யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் அண்ட் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கீழே என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது நான் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து காட்டினது. அகைன் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து பாக்ஸில் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ அது வந்து நான் காட்ட முடியல. பட் ஆனால் இது வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த கீழே வந்து அந்த தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுலேருந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணி வச்சுருந்த இந்த வேர் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த வேரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மண் இருக்கும், மண்ணில் வந்து கிண்டி விட்டுருங்க. மண்ணை வந்து கிளறி விட்டுட்டு அதில் வந்து நம்ம இந்த எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த கொத்தமல்லியோடைய வேர், இதை வந்து நம்ம அதுக்குள்ளே வச்சு புதைச்சிடலாம். புதைச்சிட்டு இதில் வந்து தண்ணி வந்து லைட்டாக தளிங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. அது வந்து நல்லா வளர்ந்துடும். இந்த செடி வளர்ந்து வந்ததுக்கப்புறம் என்னுடைய கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் பண்ணுற இதுக்கான இமேஜை ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் நீங்களும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் கவி சுப்ரீம் சமையல்.